இது பறவை பேர் என்னம்மா? பிஞ்சஸ். பிஞ்சஸ். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது இப்போ உள்ள உட்காந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது கூட மேலே எவ்வளோ அழகா இருக்கு. சூப்பரா இருக்காங்கல்ல. இது எத்தனை முட்டை போட்டிருக்கு? 3 போட்டிருக்கா? ஆனால் தெரியவே இல்லை ஒன்று கூட. இந்த முட்டை கூடும் போடலாமா? இந்த மாதிரி ஓடு ஓடு இது ஓடு சாப்பிடுமா? சாப்பிடுமா? ஏதோ கடினமானதுன்னு கொடுக்கணுமா, அப்போதான் அதுக்கு முட்டை வந்து உடையாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ஒரு அழகா இருக்கு. லவ் பேர்ட்ஸ் ஒரு அழகா இருக்கு. இது வந்து சவுண்ட் கேட்காது. அது இருக்கு கீச்சி கீச்சி கீச்சி. அது ரொம்ப சவுண்ட் கொடுக்குது. இது அப்படி சவுண்ட் கொடுக்காது. என்ன சவுண்ட் ஓரளவுக்கு இருக்கும், ரொம்ப இருக்காது. இப்போ மொத்தம் 5 இருக்கா? அப்ப 1 செத்து போச்சு. 6 இருந்தது. 1 எறும்பு பூரா சாப்பிட்டுச்சு.